வணக்கம் மக்களே. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் எந்த பகுதின்னு தெரியுமா? எந்த நாடுன்னு தெரியுமா? தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ஒரு பகுதி தான். எனக்கு தெரிஞ்சவங்களோட ரிலேஷன் அந்த நாட்டில் இருக்காங்க. அங்கே பனி மழை பெஞ்சிட்ருக்கு. அதை ரசித்து ஒரு வீடியோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. பனி மழை பெஞ்சிட்ருக்கு. ரோடு எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். அந்த இடமே அந்தளவுக்கு சுத்தமாக தூய்மையாக இருக்குது. அது இல்லாமல் இயற்கையை ரசிக்கிறதுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கடவுளோட படைப்பில் இயற்கை மிகவும் ஒரு வரப்பிரசாதம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது.